ஃப்ரெண்ட்ஸ், அரை கப் ப்ரௌன் சுகரோட 2 டேபிள் ஸ்பூன் வாட்டர் போட்டு அது கூட 1 டீஸ்பூன் காஃபி பவுடர் போட்டு கேரமலைஸ் பண்ணி எடுத்துட்டேன். அது கூட வந்து மைனஸ் 3 டேபிள் ஸ்பூன், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்தமாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். அப்புறம் அரை கப் பார்லி ஃப்ளார், 1/4 கப் மைதா, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அப்புறம் 2 ட்ராப்ஸ் ஆஃப் வெனிலா எசன்ஸ், அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் ஃபுல் கர்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் 1/4 கப், இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் வாட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சு பவுலை ரெடி பண்ணிவிட்டு இந்த பேட்டர் இதில் போட்டுட்டு மேலே தண்ணியால் சமப்படுத்திட்டு இப்படி டேப் பண்ணிவிட்டு மைக்ரோவேவ் அவனுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு பார்ச்மெண்ட் பேப்பரை போட்டு இது மூடிடுங்க. மூடிட்டு மைக்ரோவேவ் அவனில் இப்போ நம்ம வந்து 720 டிகிரியில் நான் செட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 3 minutes 30 secondsக்கு செட் பண்ணிவிடுங்க டைமை. இப்போ ப்ரீ ஹீட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது ப்ரீ ஹீட்டே தேவைப்படாது. அவ்வளோதாங்க. 3 minutes 30 secondsல ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பார்லி ஃப்ரூட் நட் கேக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த ரெசிபியை. தேங்க்யூ.